ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் மணப்புறம் சார்ட்டு பார்க்க போகிறோம். இது ஒன் டே சார்ட்டு. இங்கே வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் பண்ணி கீழே வந்துருச்சு. ஸோ டவுன் ட்ரெண்ட் கன்ஃபார்மு. உடனே செல் எடுத்துடக்கூடாது, புல் பேக்கில் தான் செல் எடுக்கணும். புல் பேக் இது வரைக்கும் வரும். இந்த ப்ரைஸுக்கு நியரஸ்ட் பாயிண்ட்டை சூஸ் பண்ணி செல் எடுத்துடலாம். இன்ட்ராடேக்கு தான் அது. இது வரைக்கும் இந்த மினிமம் வரைக்கும் வரலாம். இந்த ப்ரைஸ் வரைக்கும் அதை எதிர்பார்க்கலாம். அதாவது 206 அந்த ரேஞ்சில் வந்து செல் எடுத்திங்கன்னா நாளைக்கே 198 வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆட்டோமேட்டிக்ஸ் இந்த பாயிண்ட்டுக்கு மேலே போகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. ஸ்டாப் லாஸ் வந்து இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே வைக்கணும். கரெக்டாக என்ட்ரி கொடுத்துட்டிங்கன்னா ஸ்டாப் லாஸ் கம்மியாக தான் இருக்கும், ப்ராஃபிட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வால்யூம் நல்லா தான் இருக்குது. 10 days மூவிங் ஆவரேஜில் வால்யூம் வந்து அதிகமாக தான் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.